ஹாய் கைஸ், நம்ம வந்து சிம்பா சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அது வந்து சிம்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உட்காந்து ரிவியூன் பண்ணுவோம். அது சிம்பா யாருன்ட்டு ஆனால் ஒக்கலாம் ஒரு ஈவன் சிம்பா நான் கேட்காதீங்க. இவன் நான் சிம்பா, நம்மளோட சிம்பா உன்னை நம்ம எப்படி பேச்சுலர் அந்த இவனை நம்ம எப்படி நம்ம பார்த்துக்கிறோன்ட்டு நம்ம இந்த வீடியோலாம் நம்ம சொல்ல போகிறோம். எப்படி பிரச்சனை கேட்ட வந்து நம்ம பார்த்துக்கிறது. ஒரு நாள் சிம்பா, என்னோட ஆட்சியில மறையிற இதே சூரியன் புது அரசனான உன்னோட ஆட்சியில உதயமாகும். மறந்துடாத. நம்ம வாங்கினதோ அவனா இன்னும் வேற 12 மணிக்கு தான் வச்சுடுவோன்னு சொல்லிட்டாங்க. 12 மணிக்கு வச்சு விட்டான்னு பார்த்தீங்கன்னா விடிய தூங்கவே இல்லைங்க. 3 மணிக்கு மூன்றைக்கு நம்மளுக்கு பாஸ் ரிசீவ் வச்சு கேரளா இருந்து டிஸ்வானதுக்கப்புறம் நம்ம போய் இவனை ரிசீவ் பண்ணிட்டு இருந்தோம். நம்மளுக்கு அப்பச்சு விட்டான் தலைவன். விடிய தூங்காம இருந்துட்டு விடிய தூங்கவே விடல பசங்களை போட்டு எல்லாம் உனக்கு போன கூட இந்த பத்திரமா தானுக்குள்ள தான் இது உனக்கு முடியாசி வர்றது காலை 2 வச்சு அவனை பார்க்கறது எல்லாத்தையும் போட்டு ஒரு வரி பண்ணிட்டாங்க. நைட்டு யாருமே தூங்கி விடல முத நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபோட்டோ நாளைக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோ கொடுத்துட்டு அப்புறம் நம்ம எப்பயும் போல பேச்சுலர் அந்த நம்மளுக்கே சோறு கிடைக்காது. அதனால உனக்கு டே 1 பால் கொடுத்துட்டு பால் குடித்தான். பால் அப்படியே பச்சை பாலை கொடுத்துறாதீங்க. பால் சூடு பண்ணிவிட்டு அதை காய வச்சுக்கிடுனேன். அதுக்கப்புறம் பால் குடிச்சதுக்கப்புறம் சுடு தண்ணியையும் வச்சு அதில் ஒரு சின்ன கட்சி முறை வச்சு அது தொடச்சுட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நீட்டாக நம்பர் இருக்குன்னா அதுக்கு ஒரு சாங் பாடி போடலாம் வீடியோ கேக். அவ்வளோதாங்க காலையிலேயும் அருமை தேய்தரு.